தமிழ்நாட்டிலே எப்பயுமே ஜே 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 ஜேன்னு கள்ள கட்டி இருக்க ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னா மதுரை. நம்ம மதுரை பங்காளி, நம்ம மதுரை யூடியூப் சேனல். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ஒரு அன்பான மாலை வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரையில் ஃபேமஸான கடை அப்படின்னு சொன்னாலே மதுரை பன் பரோட்டா கடை தாங்க. அங்கே எப்படிலாம் இருக்குது, டிஷ்ஷஸ்லாம் அப்படி இருக்குது, பன் பரோட்டானா என்ன அப்படின்னு வாங்க போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை ஃபேமஸ் பன் பரோட்டா தான் பார்த்துட்டு இருக்கோம். எப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படிலாம் வெந்துட்டு இருக்குங்க கூட பாருங்கள். அப்படியே பார்க்கவே ஆசை எச்சி ஊறுற மாதிரி இருக்கா. அதாங்க பன் பரோட்டா. கஸ்டமரோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு வாங்க கேட்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா. வணக்கம் சார், என் பேர் கிருஷ்ணன். என்ன டிஷ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? இங்கே புரோட்டா, அப்புறம் சிக்கன் சுக்கா, மட்டன் சுக்கா எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா சூப்பராக இருக்குது. எத்தனை வருஷம் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? இங்கே கிட்டத்தட்ட ஒரு 4 மாதமாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். விரும்பி சாப்பிட்ற சாப்பாடு? சிக்கன் சுக்கா, மட்டன் சுக்கா, மூளை நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். மூளை முட்டை ரோஸ்ட், அது அப்புறம் தலைக்கறி நல்லாயிருக்கும். அப்புறம் போட்டி ஏதாவது குடல், அது நல்லாயிருக்கும். குடல் அதுவும் நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லாயிருக்கும். மதுரை பன் பரோட்டா கடையில் கறி தோசை அப்படின்னு ஃபேமஸானு சொல்கிறாங்க. பாருங்கள், டேஸ்ட்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்க்குறக்கு எச்சி விடுற மாதிரி இருக்கா. பக்கத்தில் ஏதாவது தோசை வேறு போட்டுட்ருக்காங்க. அண்ணே உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே. பாண்டி. ஆமாம். எத்தனை வருஷம் ஒர்க் பண்ணிடுங்க? இங்கே வந்து நான் இப்போ தான் சேர்ந்தேன், ஒரு 2 மாதம் ஆகுது. இது கறி தோசை வந்து என்னென்னா, இது முட்டை, மட்டனு இதெல்லாம் கலந்து போடுறது. இதில் சிக்கன் கறி தோசைலாம் இருக்குது. ஒரு நாளைக்கு எத்தனை தோசைலாம் போடுவீங்க? ஒரு நாளைக்கா இது மட்டன் கறி தோசை மட்டும் ஒரு 20-30 போகும், சிக்கன் ஒரு 30 போகும். சைவமும் போடுறீங்க? சைவம் தோசைலாம் தோசை இருக்குது, முட்டை தோசை இருக்குது, ஆனியன் தோசை இருக்குது, வேறு பொடி தோசை இருக்குது, வேறு ஆனியன் ஊத்தாப்பம் இருக்குது, ஊத்தாப்பம், ஆனியன் தோசை ஊத்தாப்பம். நன்றி சார். நம்ம கடையோட ஓப்பனிங் டைம், க்ளோசிங் டைம் சொல்லுங்கள் சார். ஆரம்பிப்பாங்க, நைட்டு 12 மணிக்கு முடிப்பாங்க சார். கஸ்டமர் என்ன ஃபீட்பேக்லாம் சொல்கிறாங்க சார்? இல்லை, இங்கே வந்து சாப்பிட்டா ரேட்டு கம்மியாக இருக்குது, பட்டு வந்து வயிற்றுக்கு தொந்தரவும் இல்லை. நான்வெஜ் பெரும்பாலும் நைட்டில் சாப்பிட்டா பல தொந்தரவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கடையில் வந்து பொதுவாக சாப்பிடும்போது அதை வந்து அந்த எஃபெக்ட் எதுவுமே இல்லை, நார்மலாக வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சார். ரெகுலர் கஸ்டமர் எத்தனை பேர் சார் வருவாங்க ஒரு நாளைக்கு? நிறையா வர்றாங்க, வாரத்தில் 2 தடவை 3 தடவை வருவாங்க. வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போவாங்க. கேரளாலேருந்து நிறையா வருவாங்க, மெட்ராஸ்லேருந்து வருவாங்க, மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து வந்தாங்க பன் பரோட்டா சாப்பிட்டு. இங்கே அந்த அளவில் கஸ்டமர் வச்சுருக்கீங்க போல சார்? உலகம் பூரா போயிருக்கு இந்த இது. ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக எத்தனை கஸ்டமர் சார் இங்கே வருவாங்க? அது ஒரு 1000க்கு மேலே இருக்கும். நம்மளுக்கு ஒரு நாளைக்கு 120 கிலோ மாவு போடும். மற்ற சிக்கன் ஐட்டம், மட்டன் ஐட்டம், தோசை, இது எல்லாமே இருக்கும் சார். சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி சார். சரி சார். என் நேம் ஜெரி. எத்தனை வருஷம் இங்கே சாப்பிட்டு? நான் இங்கே ஒரு 2-3 இயர்ஸாக சாப்பிட்டுருக்கேன். அப்போ ரெகுலர் கஸ்டமர் சொல்கிறீங்க? இங்கே தான். என்ன டிஷ் நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்க? நான் புரோட்டா, மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா எல்லாமே என் ஃபேவரட் தான். பார்சல் வீட்டுக்குலாம் வாங்கிட்டு போகிறேன்? பார்சல்லாம் கண்டிப்பாக டெஃபினட்டாக வாங்கிட்டு போகிறேன். ஓகே, ரொம்ப நன்றி. ஆக்சுவலி பன் பரோட்டா கடை வந்து ஆக்சுவலாக நான் ரெகுலராக என் டூர் கூட்டிகிட்டு வர இடம். அதாவது மதுரையோட ஒன் ஆஃப் த டேஸ்டியஸ்ட் ஷாப்னு சொல்லலாம். இவங்களோட கிரேவிஸ் வந்து அவங்க கொடுக்குற 3 கிரேவி நல்லாயிருக்கும். அது போக அவங்க செய்கிற அந்த டெக்ஸ்சர், அதுக்காக தான் நான் கெஸ்ட்டை கூட்டிகிட்டு வரேன் அவங்கள. Hi ma'am. Hello. Yeah, we are on a food tour here with our guide, and we will try this now. And he said it's the best one in town, so yeah. Thanks. Yeah. மதுரை பன் பரோட்டா கடையில் பற்றி எப்படிலாம் இருந்துச்சு, எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். நீங்களும் அதை சாப்பிட விருப்பப்பட்டீங்கன்னா மதுரை பால்பனையில் இருக்கிற மதுரை பன் பரோட்டா கடை வந்து சாப்பிடுங்க.
இதே மாதிரி வேற ஒரு இருக்குது. நான் உங்கள் காளிராஜ். Namma Madurai, like, ஷேர் பண்ணுங்கள், comment. மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் தாண்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு உன்னோட்ட கேங்கு நான் தாண்டா லீடு எல்லாம் என் வரலாறு பார்த்தவன் நாம் பல பேரு